my dear friends and families, welcome to Craft in Tamil channel. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ள நீங்கள் பெஸ்ட் பண்ணி வைக்கோங்க. எனக்கு வந்து ஈஸியாக ஹோம்மேடாக எப்படி ஸ்பாஞ்ச் ப்ரஷ் பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்கிட்ட இருக்க 5 rupees ஸ்பாஞ்ச் எடுத்து எனக்கு ஷேப் கட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி. இது வந்து நல்லா தின்னாக இருக்க ஸ்பாஞ்சாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம பண்ணுறதுக்குமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ வந்துட்டு எனக்கு ஷேப்பு ஏற்ற மாதிரி இல்லை, நான் வந்து நல்லா கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கிறேன். என்கிட்ட வந்து வேறு கலரில் கிடைக்கல ஸ்பாஞ்ச் ப்ரஷ், எல்லோ கலர் க்ரீன் கலர்லாம் நிறையா இருக்கும். பட் என்கிட்ட அந்த கலர்ஸ்லாம் கிடைக்கல. இப்போதைக்கு இந்த பிளாக் கலர் மட்டும்தான் இருந்துச்சு. நான் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கட் பண்ணிட்ட பிறகு ஸ்கெட்சு எடுத்திருக்கேன். ஸ்கெட்சு எடுத்துகிட்டு வேஸ்ட்டாக போனதையும் ஃபுல்லாக தீர்ந்து கிடக்கும்ல, அந்த ஸ்கெட்சு எடுத்துருக்கேன். இப்போ ஸ்கெட்சும் எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ஃபேவரட் ப்ளூ கன்னை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ப்ளூ கன்னை எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ ப்ளூ கன் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அவுட்டர் பகுதியிலையும் வந்து கொஞ்சம் போடணும். ஏன்னா அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். உங்கள்கிட்ட ப்ளூ கன் இல்லைன்னா ஃபெஃபி பவுண்டு கூட வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக காமிக்கிறேன் ப்ளூ கன்னை. பாருங்கள், இதுதான் என்னோடய ப்ளூ கன். இதை வச்சு தான் நான் கிராஃப்ட்லாம் பண்ணிகிட்ருக்கேன் இன்ன வரைக்கும். இந்த ரேட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 150 rupeesன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இதுக்கப்புறம் இன்னுமே ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.